ரிவர்ஸில் எடுக்கிறாங்க இப்போ ரன்வேக்கு போகிறதுக்கு. அங்கே ஒரு ஃப்ளைட்டு ரன்வேலேருந்து மேலே போயிட்டுருக்குது. Government of India regulation do not permit. Please note that smoke detectors are installed in all lavatories. Mobile phones and other small handheld electronic devices, including e-readers, may be used in flight mode. However, for ஒரு வழியாக ஃப்ளைட்டை மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே ஒரு ஃப்ளைட்டு ரன்வேல போயிட்டுருக்கு, விஸ்தாரா. இது சென்னை ஏர்போர்ட்டோட ஏர் இண்டியா டெர்மினல். லெஃப்ட் எடுக்க போகிறாரு. இப்போ ரைட்டு, லெஃப்ட் எடுத்து கொஞ்சம் தூரத்தில் ரைட்டு தான் வரணும்னு நினைக்கிறேன். ஓஹோ, மறுபடியும் லெஃப்ட் எடுக்கிறாரு. சூப்பர் சூப்பர், ஏர்போர்ட்டு செம்மையாக இருக்குது. ரன்வேல போயிட்டுருக்குறோம். ஓடினார் ஓடினார் வாழ்க்கையின் எல்லைக்கே ஓடினார் மாரியா. ஏர்போர்ட்டில் இந்த கடைசிலேருந்து அந்த கடைசி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க ஃபுல்லாகவே. ரைட்டில் திரும்புது ஃப்ளைட், ரைட்டில். ஏன் ரன்வே மேடு பள்ளமாக இருக்கும், சின்ன சின்ன மேடுகள் பள்ளங்கள் இருக்குது. ரன்வே பொசிஷன் வந்துடுச்சு. ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டார், அங்கே இங்கே சுற்றி ரன்வேயில் ஓட ஆரம்பிச்சிருக்கு ஃப்ளைட். இப்போ தான்
வியூஸ். மேகத்துக்குள்ள வந்துட்டோம். மேகம் இருக்குது மழை வர பார்த்து பார்த்து மழை பார்த்து கீழே சும்மா மிஸ்ட்டு நல்லா